அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசுலு வானிலை அறிக்கை. இன்றைய விரிவான இரவு வானிலை அறிக்கை. தேதி மார்ச் மாதம் 19/3/2021 வெள்ளிக்கிழமை இரவு 7 மணி. விரிவான இன்றைய இரவு வானிலை அறிக்கை. இதுவரை நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். அனைவருமே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கான விரிவான இரவு வானிலை அறிக்கை பார்க்கலாம். முதலாவதாக வானிலை அமைப்பு. தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை, நாம் அறிவித்தது போலவே மிதமான மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா தென் தமிழகத்திலும் இன்றைக்கு மாலை முதல் ஒரு மேகக்கூட்டம் சூழ்ந்து காணப்பட்டிருக்கும். தென் தமிழகத்தில் ஆங்காங்கே மேகக்கூட்டம் காணப்பட்டிருக்கும். இந்த மேகக்கூட்டம் என்பது நாளை மதியம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி மாலை முதல் ஆங்காங்கே வெப்பசலன இடிமலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி முதல் நம்ம அறிவிக்கப்பட்ட அந்த தென் மாவட்டம் பகுதிகளில் நல்ல மழை என்பது கிடைக்கும். தென் மாவட்டங்களில் நல்ல மழை என்பது கிடைக்கும். 21 முதல் 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு ஒருக்க மழை என்பது உங்கள் பகுதிக்கு எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்மளுக்கு செங்கோட்டை கணவாய் பகுதி, தென்காசி மாவட்டம் கடைநூலூர் பகுதி, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், பெரியகுளம், அதேபோல் மதுரையோட திருமங்கலம், அதேபோல் விருதுநகர் மாவட்டத்துடைய சாத்தூர், கோவில்பட்டியோட, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துடைய கோவில்பட்டி, விளாத்திக்குளம், அதேபோல் பார்த்திங்கன்னா தெற்கே கன்னியாகுமரியோட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, இந்த பகுதியெல்லாம் அநேகமாக உருவாகக்கூடிய இடங்கள். மழை என்பது இக்காலகட்டத்தில் அதிகமாக உருவாகி பெய்யக்கூடிய இடங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் அந்த தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் இந்த மாவட்டங்களில் பரவலாக மழை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதி, இந்த பகுதியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலும் அநேக பகுதியிலும் மழை என்பது எதிர்பார்க்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்ல மழை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ அறிவிக்கப்பட்ட பகுதி எல்லாமே. மற்றபடி அனைத்து மாவட்டங்களுமே ஆங்காங்கே தான் ஒதுக்கி தான் இருக்கும். பெரும்பாலும் குறிப்பிட்ட இப்போ சொன்ன பகுதி எல்லாமே நல்ல மழை கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட 5 மாவட்டங்கள், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி, தேனி, இந்த மாவட்டம் ஒரு 6 மாவட்டங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். ராமநாதபுரம் கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்டங்கள் வைத்துக்கொள்ளலாம். தென் தமிழகத்திலே 8 மாவட்டங்கள் வைத்துக்கொள்ளலாம். இந்த பகுதி எல்லாமே ஓரளவுக்கு 25ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு மழை என்பது இருக்கும். ஆனால் 27, 26, 27க்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும். அதுவே கனமழையாக உருவெடுக்கும். இப்போது மிதமான முதல் சற்று கனமழை வரை 26ஆம் தேதி வரைக்கும். அதன் பின்னர் பார்த்திங்கன்னா 27ஆம் தேதியிலிருந்து அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது டீப் ப்ரெஷர் தாழ்வு மண்டலமாக கூட நம்மளுடைய குமரிக்கடலை அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அமையும் பட்சத்தில் நம்மளுக்கு 28 அல்லது 29ஆம் தேதி முதல் பரவலாக மழை கிடைக்கும். 28ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு சவுத் தமிழ்நாடு முழுவதுமே ஹெவி ரெயின்ஃபால், அதாவது வெப்பசலன இடைமலை, தண்டர் ஸ்டோம்ஸ் அதிகமாக கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், குறிப்பாக பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கன்னியாகுமரி தொடங்கி நீலகிரி மாவட்டம் வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அது பொள்ளாச்சி உட்பட, அதே மாதிரி தேனி மாவட்டத்துடைய போடிநாயக்கனூர், கம்பம், அதே போல் குமுளி, கேரளாவை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், இந்த பகுதிகளுக்குமே ஓரளவுக்கு கிடைக்கும். அதேபோல் டெல்டா வடதமிழக பகுதிகளிலும் அன்றைக்கான, அதாவது 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரைக்கும் ஒரு 3 நாட்களுக்கு பரவலாக இருக்கும். அந்த நிகழ்வு பெய்து கொண்டிருக்கும் அதே சமயத்தில் வங்கக்கடலில் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த நிகழ்வும் நம்மளை நோக்கி வரும். அது நம்மளுக்கு கிட்டத்தட்ட 28 முதல் அனைத்து மாவட்டங்களுக்குமே, 28 அல்லது 23 முதல் அனைத்து மாவட்டங்களுமே நல்ல மழையை கொடுக்கும். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நாளை காலை வானிலை அறிக்கை சந்திக்கலாம். இது உங்கள் முத்துசுலு வானிலை அறிக்கை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.